everyone, I'm Bhavani Sundar and welcome to Learn English with Ace. இன்னைக்கு நாம பார்க்க போறது vowel letters and vowel sounds. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. நான் எங்க a போடணும் எங்க an போடணும்னு. சிம்பிளா ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துறாங்க. anனா vowel lettersக்கு முன்னாடி an போடுங்க. For example, இந்த ஒரு வேர்ட் வந்து vowel letterல தொடங்குச்சுனா an போடுங்க. vowel lettersனா என்ன? A, E, I, O, U இந்த அஞ்சு லெட்டர்ஸும் vowel letters. ஆனா நிறைய பேர் சொல்லி கொடுக்க மறக்கிறது என்னன்னா இந்த vowel letters ஒவ்வொன்றுக்கும் ஒரு சத்தம் இருக்குது, ஒரு சவுண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் A, ஆப்பிள். ஆப்பிளோட ஃபர்ஸ்ட் சவுண்ட் என்ன? A. சோ அது ஒரு vowel sound. A. E, elephant. elephantோட ஃபர்ஸ்ட் சவுண்ட் என்ன? A. அந்த A ஒரு vowel sound. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்ல உள்ள ஷார்ட் A, ஷார்ட் A ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து ஏனா A, ஏடிக்கு வர A. ஓகே, அதே அதுக்கு அடுத்தது I. I வந்து gives you ink. E. தமிழ்ல உள்ள ஷார்ட் E. E என்ன? சின்ன E இல்ல, அதான் ஷார்ட் சவுண்ட் E. அடுத்தது O. orange. O. தமிழ்ல அது சத்தம் இல்லவே இல்ல. O. அடுத்தது U. umbrella. umbrella. அந்த ana. So a, e, o, அஞ்சு சவுண்ட்ஸ் பார்த்திருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா sometimes a வந்து இன்னொரு சவுண்ட் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் apron. இப்போ ஃபர்ஸ்ட் சவுண்ட் என்னது? a. சோ அது வந்து லாங் a. தமிழ்லயும் a, ஏனிக்கு வர a, apron. அதே மாதிரி ஈக்கு எலிஃபண்ட் வந்த மாதிரி இன்னொன்னு இருக்குது. இதை தவிர நம்ம பார்க்க வேண்டிய இன்னும் 4 சத்தங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? இதே லெட்டர்ஸ் கொடுக்க போற இன்னும் 4 சத்தங்கள். A. A for apple பார்த்தோம். So we got a. A also says apron. A. தமிழ்ல வர ஏனி அந்த ஏனா. ஓகே. E க்கு வந்து eagle. long E. Okay, that's like ET க்கு வர E. eagle. E sound. I க்கு வந்து ice cream. I தமிழ்ல வர ஐந்துக்கு வர I. ஓகே. O க்கு வந்து oval. O தமிழ்ல எழுதுறோம்ல O, அந்த O. U க்கு வந்து U என்ற sound. Like for example university ஒரு vowel sound இல்ல. U என்ற சத்தம் vowel sound இல்ல. ஆனா U umbrella சத்தம் அது vowel sound. So we have seen 9 sounds. 9 சத்தம் பார்த்திருக்கோம். A, E, I, O. U இல்ல. அத தவிர A, A, E, O, A. So again பார்த்தா A, apple. A, elephant. E, ink. O, orange. A, umbrella. அத தவிர A, apron. E, eagle. I, ice cream. O, oval. Not U. U வந்து ஒரு vowel sound இல்ல. U for university. So we never say I am going to an university. அது தவறு. I am going to a university. I am wearing a uniform. Not an uniform. Okay? So இப்போ கொஞ்சம் sentences பார்க்கலாமா? Apple. I like to eat an apple every day. Next word, elephant. An elephant is a very big animal. Next, ink. I have an ink bottle on my table. அடுத்தது orange. An orange is a very healthy fruit. அடுத்த word, umbrella. Umbrella. I have an umbrella which I carry every day. இப்போ மற்ற 4 சத்தத்தை பார்க்கலாம். apron. I wear an apron when I work in the kitchen. Next word, eagle. I saw an eagle in the sky. Next word, ice cream. Ice cream. I like to eat an ice cream in the evening. Next word, oval. I have drawn an oval on the paper. Oval or shape. இந்த மாதிரி முட்டை மாதிரி shape தான் oval. I have drawn an oval on my paper. Next word, U. U is not a vowel sound. So I will say, I go to a university in London.
not and university. அது மட்டும் நீங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். So one more time, a, e, o, a, e, I, o. 9 sounds. 5 letters இருந்தாலும் அது கொடுக்கிற sounds வந்து 9 sounds. 9 sounds இருக்கு. இந்த 9 soundல அந்த word start பண்ணுச்சுன்னா நீங்க எப்பவுமே and தான் போடணும், போடக்கூடாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பவுமே. Okay? The sound is more important than the letter itself. இதுதான் நீங்க first time எங்களோட Learn English with Ace பேஜை பார்க்குறீங்கன்னா, எங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து subscribe பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதை தவிர எங்களோட Facebook மற்றும் Instagram பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் கொடுத்துருக்கிறோம். அண்ட் கண்டினியூஸா எங்களோட பேஜ் பாருங்க. Thank you so much for watching. Bye bye. See you very soon.